வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு திருமணம் எப்போதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த நிலையில நம்ம ஜாதக அமைப்பு இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அப்போ திருமணம் எல்லாருமே ஏஜ் ஆகிடுது, பொண்ணுக்கு 22 24 வயசு ஆயிடுச்சு, பையனுக்கு 30 வயசு நெருங்க போகுது, அப்போ நம்ம திருமணத்துக்கான போய் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு டைரெக்டாக பொருத்தம் பார்க்க வராங்க நிறைய பேர். அவங்களுக்கு ஜாதகத்தில் திருமணத்துக்கான நேரம் வந்துட்டுதா இல்லையானே யாரும் பார்க்கறது இல்லை. அப்போ திருமணத்துக்கான நேரம் வந்துடுச்சா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அந்த திருமண வாழ்க்கை அவங்க கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொருத்தம் பார்க்கறது தான் சிறப்புங்க. பொண்ணு திருமணம் பண்ற வயசு வந்துச்சு, திருமணம் பண்ணலாம், பையனுக்கு திருமணம் ஆகிறது எல்லாம் செட்டில் ஆயிட்டாரு, வேலைக்கு போயிட்டு இருக்காரு, சம்பாதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணலாம் அப்படின்ற நிலை இல்லாம அவங்க ஜாதகத்துல திருமணத்துக்கான நேரம் நடக்குதா, திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம திருமணம் பண்றது, திருமணத்துக்காக நம்ம ஜாதகத்தை எடுக்கிறது அப்படின்றது சிறப்பா இருக்கும். அப்ப நம்ம முதல் திருமணத்துக்கான நம்ம முயற்சி பண்றோம். எந்த விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ணாலும் அப்ப திருமணத்துக்கு அப்படின்னு எடுக்கும்போது முதல்ல குலதெய்வம் கோயில்ல போய் பிள்ளைக்கு திருமணம் பண்ண போறோம், பிள்ளைக்கு இல்லை பையனுக்கு திருமணம் பண்ண போறோம், அந்த திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சிறப்பா அமைஞ்சு அவங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கற்பூரமாவது ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தான் நம்ம ஜாதகத்தை வெளியில கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கும்போது தவறு, அதாவது ஏதாவது ஒரு வகையில நம்ம அந்த திருமண வாழ்க்கையில நம்ம பிள்ளைங்க பாதிக்கப்படாம இருக்கும். எது ஒன்றும் எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் குலதெய்வ அனுகிரகத்தோட ஆரம்பிக்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்புங்க. ஓகேங்களா? அதே போல திருமணம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண உடனே ஓரளவு நம்ம ஜாதகத்தை போய் ஜாதகத்துல திருமணத்துக்கான நேரம் நடக்குதான்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் பொருத்தம் பார்க்கறதுக்கே போகணும். அப்ப எந்த நிலையில திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல 12 ராசிகள்ல எப்பயுமே திருமணத்தை கொடுக்குற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2, 7, 11. 5ஆம் இடம் காதல் திருமணத்தை சொல்லும். 3ஆம் இடமும் இவங்களுடைய சுய முயற்சியில திருமணம் பண்றது, அதுவும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றதை 3ஆம் இடம் சொல்லும். 5ஆம் இடம் காதல் திருமணத்தை சொல்லும். அப்போ ஒவ்வொரு பாவங்களும் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கும். திருமணத்துக்கு 2, 7, 11 திருமணத்துக்கான பாவங்கள். 5ஆம் பாவம் செய்யும் போதும் 5ஆம் பாவம் இயங்கும் போதும் திருமணம் பண்ணலாம், 9ஆம் பாவம் இயங்கும் போதும் திருமணம் பண்ணலாம், 3ஆம் பாவம் இயங்கும் போதும் திருமணம் பண்ணலாம். 7ஆம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் 3, 7, 11 இந்த பாவங்கள் இயங்கும் போதும் திருமணத்துக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றோம். அப்ப எப்ப திருமணம் பண்ணக்கூடாது, எப்பெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும், எந்த ஜாதகத்துல திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு நாம இது வரைக்கும் பார்த்ததுல பெரும்பாலுமே அந்த ராகு கேது, சுக்கரன் ராகு சுக்கரன் கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கிறவங்க ஜாதகம் பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுத்துருக்குங்க. இது தசாபுத்தி வரும்போது பிரச்சனை எப்போ வரும்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரணும், இல்ல கோச்சாரத்துல ராகு கேது அது மேல வரணும். சுக்கரன் ராகு சுக்கரன் கேது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, 7ஆம் அதிபதி ராகு 7ஆம் அதிபதி கேது, இப்படி இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது. அது நட்சத்திரங்கள் வழியா பாத்தீங்கன்னா எந்த ஜாதகத்து எந்த குடும்பத்தோட கொடுப்பனை, அதாவது கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பம், இந்த குடும்பத்திலே திருமண வாழ்க்கை பாதிப்பு இருக்கு. அப்ப இவங்களுக்கும் திருமண வாழ்க்கையை சார்ந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படின்னும் போது எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு திருமண வாழ்க்கையை அமைச்சுக்கிறது நல்லது. இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி அப்படின்ற நட்சத்திரங்கள் லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசியாவோ இருக்கிறவங்க, அதே போல 7ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி கூட சம்பந்தப்படுறவங்க, 11ஆம் அதிபதி லக்கணத்து கூட சம்பந்தப்படுறவங்க, அதே போல லக்கணத்திலே சனி பகவான் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் திருமண வாழ்க்கையை சார்ந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு திருமண வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும். எதிர்பார்ப்பு அதிகமா போனா எத்தனை வயசு ஆனாலும் நம்ம திருமணம் லேட் ஆகுது, நான் 35 வயசு ஆகுது, 2 வருஷமா திருமணம் வரன்னு பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இவங்க ஜீன்லயே அந்த திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை சிறப்பா இல்லை, பாதிக்கப்பட்டிருக்கு ஜீன்ல அப்படின்னு சொல்லுதுங்க அந்த நட்சத்திரங்கள். அப்ப நட்சத்திரங்களும் பாவங்களோட கனெக்ஷனும் இருந்தது. நம்ம சொன்ன அந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி 1, 7, 11 அல்லது 7, 11 இல்ல 1, 11 லக்கணத்து கூட சனி, அப்படி இல்லைன்னா 7ஆம் பாவத்து கூட சனி பகவான் இருக்கிற ஜாதகம் அப்படின்னும் போது இவங்கெல்லாம் திருமண வாழ்க்கையை சார்ந்து எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு அமைச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப யாரெல்லாம் திருமண வாழ்க்கையை எப்ப செய்யக்கூடாது, அவங்களுக்கு ஓகே வரன்லாம் அமைஞ்சிடுச்சு, எல்லாம் பொருத்தெல்லாம் இருக்கு அப்படின்னாலும், ஆணுக்கு பெண்ணுக்கு வரனுக்கு நல்லா பொருத்தம் இருக்கு, 2 பேர் ஜாதகமும் பொருந்தி போகுது அப்படின்னாலும் நட்சத்திர பொருத்தம் அந்த கட்ட பொருத்தம் அப்படின்றது எந்த வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தாங்க. இப்ப நீங்க நட்சத்திர பொருத்தம் பாக்குறீங்க,
அப்படின்னாலும், கிரக பொருத்தம் அப்படின்னு பாக்குறீங்க அப்படின்னாலும், அது வந்து நீங்க எந்த வயசுல உங்களுக்கு 2 வயசுல அந்த 2 ஜாதகத்தையும் பார்த்தாலும் அதே பொருத்தம் தான், 20 வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தான், 70 வயசுல பார்த்தாலும் இந்த 7 பொருத்தம் சொல்றது, 10 பொருத்தம் சொல்றது, 8 பொருத்தம் சொல்றது மாறாதுங்க. ஆனா ஒருத்தவங்க இணங்கி போறாங்க அப்படின்றது இந்த கட்ட பொருத்தமும் நடக்கிற நேரமும் தான் முடிவு பண்ணுது. நடக்கிற நேரம் தசாபுத்தி தான் வந்து அந்த நேரத்தை, அந்த நடக்கிற சம்பவம், நம்ம திருமணம் ஆகி சந்தோஷமா இருக்கிறோமா, சண்டை போட்டுக்கிறோமா, இடம் வாங்குறோமா, நல்லா சம்பாதிக்கிறோமா, வேலை கிடைக்குதா அப்படின்றத நடக்கிற நேரம் தான் முடிவு பண்ணுது. அப்ப நம்ம திருமணம் பண்ணும்போது நட்சத்திர பொருத்தம் அப்படின்றதுக்கு முக்கியத்துவம் இல்லாம மற்ற நட்சத்திர பொருத்தத்தை விட நடக்கிற நேரம் தசாபுத்தி அப்படின்றது திருமண பாவங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா அப்படின்னு பார்த்து நம்ம திருமணம் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப திருமணம் நடக்கும்போது திருமணம் நடக்கிறதுக்கான தசாபுத்தி 7ஆம் இடம் அப்படின்றது முக்கியமானது. யாருக்கெல்லாம் திருமணம் வந்து லேட் ஆகுதுன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொன்ன போல முன்னாடி கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்கள் இருக்கிற ஃபேமிலியில திருமணம் தாமதம் ஆகுது. ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்துல திருமணம் தாமதம் ஆகுது. அடுத்ததா வந்து அந்த 7ஆம் அதிபதியோட சாரத்துல கிரகங்களே இல்லை அப்படின்னாலும் அந்த ஜாதகருக்கும் திருமணம் ஆவறதுக்கு தாமதம் ஆகுது. எந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா அந்த பாவ பலனை அனுபவிக்க முடியாது. இது நம்ம ரூல் நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். அப்ப 7ஆம் திருமணம் அப்படின்னா 7ஆம் அதிபதியோட சாரத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஜாதகத்தை அவங்க இதுக்கு திருமணம் தாமதம் ஆகுது. அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதி மேல இல்ல லக்னாதிபதி மேல சுக்கிரன், அப்படி இல்லைன்னா சுக்கிரன், அப்படி இல்லைன்னா செவ்வாய், இந்த கிரகங்கள் மேல 7ஆம் அதிபதி இல்ல லக்னாதிபதி, சுக்கிரன், அப்படி இல்லைன்னா செவ்வாய் இந்த கிரகங்கள் மேல கோச்சார ராகு கேது பயணம் இருந்தாலும் அவங்களுக்கும் திருமணம் இந்த காலகட்டத்துல தாமதம் ஆகுது. எவ்வளவு பொருத்தம் இருந்தாலும் இது போல இருக்கிற ஜாதகத்துல திருமணம் தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்றோம். அப்ப எப்ப திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1, 6, 10 7ஆம் பாவம் 2, 7, 11 அப்படின்ற திருமண பாவங்களுக்கு 12ஆம் பாவமான 1, 6, 10 இந்த பாவங்களுடைய தசாபுத்தி, குறிப்பா புத்தி 6ஆம் இடத்தோட புத்தி 2 பேருக்கும் நடக்கக்கூடாது. அப்ப திருமணம் கண்டிப்பா செய்யக்கூடாது. 2 வருஷத்துல திருமணம் ஆனதுல இருந்து 2 வருஷத்துல 6ஆம் பாவத்தோட புத்தி வரக்கூடாது முக்கியமா. ஓகேங்களா? அது போல கோச்சார ராகு கேது அவங்களுடைய லக்னாதிபதி மேலேயோ 7ஆம் அதிபதி மேலேயோ செவ்வாய் மேலேயோ சுக்கிரன் மேலேயோ இன்னும் சந்திரன் மேலேயோ போகாம இருக்கணும். அந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகிற காலகட்டத்துல அதை போகாம இருக்கணும். ஓரளவு டிகிரியை தாண்டினா கூட ஓகே, எல்லாம் ஒத்து வந்துருது அப்படின்னா டிகிரியாவது தாண்டிட்டு தான் பார்க்கணும். ஒரு கோச்சார ராகு வந்து இப்ப வந்து ஒரு 10 டிகிரில இருக்கு அப்படின்னா இங்க வந்து கிரகம் வந்து ஒரு 28 டிகிரில இருக்கு அப்படின்னா ஒன்றும் அது பாதிப்பு இல்லைங்க. ஓகேங்களா? ஆனா இது வந்து இதே மாறி இருந்தது, 10 டிகிரில வந்து அது சுக்கிரனும் கோச்சார ராகு வந்து 28 டிகிரில இருந்தாலும் ரெண்டும் வந்து ஒண்ணு முட்டிக்கும். ஓகேங்களா? அதனால அந்த கோச்சார ராகு நம்ம லக்னாதிபதி 7ஆம் அதிபதி கலத்திரகார கிரகங்கள் சொல்ற செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இது மேல பயணம் பண்ணக்கூடாது. திருமணத்தின் போது 1, 6, 10 தசாபுத்தி நடக்கக்கூடாது. இப்படி இல்லாத காலகட்டத்துல திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு பொருத்தம் சிறப்பா இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? அதனால திருமணம் நீங்க எவ்வளவு பொருத்தம் இருந்தாலும் திருமணம் பண்ற காலகட்டத்துல அவங்களுக்கு 6ஆம் இடத்தோட தசாபுத்தி நடக்கக்கூடாது. பொருத்தம் எப்ப பார்த்தாலும் இருக்குங்க. ஆனா நடக்கிற சம்பவம் அப்படின்றது தசாபுத்தியை பொறுத்து தான் நடக்கும். ஓகேங்களா? அப்ப தசாபுத்தி நல்லா இருக்கணும். தசாபுத்தி 1, 6, 10 கனெக்ஷன் ஆகக்கூடாது. 6ஆம் இடத்தோட புத்தி கண்டிப்பா நடக்கக்கூடாது. அது போல கோச்சார ராகு கேது திருமண கலத்திர காரகங்கள் சொல்ற செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் மேல பயணம் பண்ணக்கூடாது. இப்படி பார்த்து நம்ம திருமணம் பொருத்தம் இருந்தாலும் திருமணம் ஆகிற வைக்கிற திருமணம் நடத்த போற காலகட்டத்துல இந்த அமைப்பு இல்லாம இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? அது போல பார்த்து இணைச்சு வைக்கிறது நல்லது. அந்த கோச்சார ராகுக்கு எது அடுத்தது எந்த கிரகத்து மேல பயணிக்க போகுது அது சார்ந்த அந்த பிரச்சனைகள் அடுத்து வர்ற தசா புத்தியை வந்து அவங்களுக்கு சொல்லிடுறது. இந்த நேரம் வந்து இப்ப திருமணம் பண்ணலாம், அடுத்து ஒரு 2 வருஷமோ 2.5 வருஷமோ அடுத்து வர்ற நேரம் இப்படி இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு கவனப்படுத்துறது நல்லது. அப்ப கோச்சார இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோச்சார ராகு அடுத்து பயிற்சிக்கு அப்புறம் அடுத்து அவங்களுடைய கலத்திரகார கிரகங்கள் மேல அந்த 2 வருஷம் கழிச்சு போகுது அப்படின்னா அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றது நம்மளுடைய கடமை. ஓகேங்களா? அது போல நீங்க திருமணம் பண்ணும்போது ஜாதகத்துல நடக்கிற தசா புத்தி, கோச்சார கிரகங்கள், அவங்கள திருமணத்தை கொடுக்குற 7ஆம் அதிபதி, அந்த வருட கிரகங்கள் சொல்ற குழந்தையை கொடுக்குற குரு பகவான், இதெல்லாம் கோச்சாரத்துல எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு பார்த்து திருமணம் பண்றது அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். இது போல நீங்க பொருத்தம் பார்க்கும்போது இதெல்லாம் கவனிச்சு பாருங்க.
இது போல பயனுள்ள வீடியோ நம்மளுடைய அஸ்ட்ரோ வடலூர் துரை அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு. பாருங்க. நிறைய உதாரணங்களோட கொடுத்துருக்கேன். நான் நிறைய ஜாதகம் உதாரணம் போட்டு இதெல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதை உதாரணங்கள் போட்டு உதாரண ஜாதகங்கள் போட்டு இந்த ஜாதகம் ஏன் பிரிவினை வந்தது, இவங்க ஏன் வந்து கணவன் இறந்து போனாங்க, மனைவி இறந்து போனாங்க, நிறைய உதாரண ஜாதகங்களோட ஆரம்ப நிலையில ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு புரியுற அளவுக்கு எளிமையான விதிகளோட கொடுத்துருக்கோம். பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளை கூப்பிடலாம். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கறதுனாலும் அப்பாயின்மெண்ட் வேணுனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 98 65 550 210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.